பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் ஆமீன். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டும் இந்த வெள்ளிக்கிழமை தியானத்தில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்காக நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அது உக்ரானத்துவம், ஸ்டியூவர்ட்ஷிப் என்ற கருத்தை கொண்டதாக இருக்கிறது. இது பரிசுத்த 1 பேதுரு 4 அதிகாரம் 10 முதல் 11 வசனத்தில் அடங்கியிருக்கிறது. Today's text is taken from 1 Peter chapter 4 verse 10 to 11. நான் படிக்க கேட்போமாக. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலம் உண்டாயிருப்பதாக. ஆமீன். கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே, இந்த உக்ரானத்துவம் என்பது ஒரு தமிழ் வார்த்தை. இந்த அடிப்படை வார்த்தை இது கிரேக்க மொழியிலான ஒய்கோனோமோஸ் என்று சொல்வார்கள். ஒய்கோனோமோஸ் என்றால் மேற்பார்வையாளர், is an overseer. In English we call it a steward. Oikonomos is a Greek term for an overseer. Who is an overseer? The overseer looks at the building of the house and taking care of all the necessity of the house needs. ஒரு வீட்டின் அதிகமான தேவைகளை சந்திக்கக்கூடியவர், அதை பராமரிக்கக்கூடியவர் தான் இந்த ஸ்டியூவர்ட்னு சொல்லுவாங்க. அவரை தமிழில் இங்கு உக்ரானி என்று சொல்லுவார். உக்ரானி. ஆக இந்த உக்ரானத்துவம் என்கிறது அந்த தன்மைகள். ஆக இந்த உக்ரானத்துவத்தை பற்றி நாம் இங்கு பார்க்கும் பொழுது கிறிஸ்தவ சபைகள் இன்று இந்த உக்ரானத்துவக்கு மிகவும் முக்கியமாக அவர்கள் பங்கு கொடுக்கிறார்கள். காரணம், இந்த உக்ரானத்துவத்தை கொண்டுதான் நாம் சிலரை தலைமைத்துவ பயிற்சியில் நடத்தி அவர்களை சபைக்கு நல்ல மூப்பர்களாகவும் தலைவர்களாகவும் போதகர்களாகவும் மற்ற காரியங்களில் அவர்கள் சிரத்தை பெற்று நல்ல கணக்கு கொடுக்கும் நல்ல சிறந்த தலைவர்களாக உருவாக்கி அவர்கள் கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தரின் காரியங்களை அவர்களை ஈடுபடுத்தி அவர்கள் செயலாற்றி அவர்களுடைய வல்லமையினாலேயே கர்த்தரின் பெயரும் புகழும் வல்லமை அடைந்து அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு உத்தரவாதம் கொடுக்கிறது. எனவே இதை ஆங்கிலத்தில் ஒரு டெஃபினிஷன் சொல்லி பார்த்தா, இட்ஸ் a divine activity that leads to a divine identity. அப்படின்னா ஒரு தெய்வீக நடவடிக்கை மூலமாக ஒரு தெய்வீக அடையாளத்தை நாம் நடப்பிக்கிறோம். எப்படி என்று நீங்க கேட்டாக்கா, ஒரு தெய்வீக நடவடிக்கைனா ஒரு கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலமாக சில ஏழைகளை நாம் சந்திக்கிறோம், அவர் தேவைகளை சந்திக்கிறோம். அவர் ஏழை எளியவர்களுக்கு தேவையானவர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷப்பட்டு அவர்கள் வயிறு நிறையும் பொழுது அதில் அவர்கள் அடையும் அந்த ஆனந்தம், அந்த சந்தோஷம், இது கர்த்தருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காரியம். ஆக இங்கு நாம அவர்கள் பார்க்கும்போது நாம் கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது இயேசுவின் நாமம் அங்கு மகிமைப்படுகிறது. ஆக இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதற்காக இந்த உக்ரானத்துவத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். எனிவே இட்ஸ் a divine activity that leads to a divine identity. ஒரு தெய்வீக நடவடிக்கை ஒரு தெய்வீக அடையாளத்தை நடப்பிக்கிறது. கடவுளின் மகிமை அங்கு மகிமைப்படுகிறது, அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. எனவே உக்ரானத்துவம் என்பது நீங்கள் வேலை செய்ய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்க மேனேஜர், உங்க நிர்வாகி ஒரு உக்ரானத்துவர். அதே நேரத்தில் உங்க கம்பெனியில் ஒரு சூப்பர்வைசர் நீங்க வச்சுங்க. வேலை செய்யற இடத்துல சூப்பர்வைசர் யாரு? அவருக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்குது. எப்படி ஒரு வேலையை செய்யணும், என்னென்ன செய்யணும், எல்லா காரியங்களும் அவர் செய்ய முடிக்கணும். அதே நேரத்தில் அவர் பொறுப்பு ஏற்றுக்கொண்ட அந்த காரியங்களுக்கு அவர் கணக்கு கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கு ஏற்ற போல தான் அவருக்கு ஊதியம் கொடுக்கப்படும். அதே போல தான் நீங்க செய்யும் வேலைகளை உங்களுக்கு எடுக்கப்படும் ஊதியங்கள். ஆக நீங்க உக்ரானத்துவர் என்று நீங்க பார்க்கும் பொழுது ஒரு மேனேஜரை சொல்லலாம், ஒரு வீட்டுல ஒரு தந்தையை சொல்லலாம், ஒரு தாயை சொல்லலாம். ஆக ஒரு சபைன்னு எடுத்துக்கிட்டா ஒரு போதகரை சொல்லலாம். அது போதகர் மட்டும் இல்ல, சபையில பல காரியங்கள் நடக்கும், பல நிகழ்ச்சிகள். அந்த நிகழ்ச்சிகளை வழிநடத்தும் தலைவர்களுக்கும் அந்த உக்ரானத்துவ பொறுப்பு மிக மிக முக்கியம். ஆக இந்த உக்ரானத்துவம் என்பது கிறிஸ்தவ அடிப்படையில் பார்க்கும்போது ஒவ்வொரு சபையிலும் மிகவும் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. கர்த்தரின் சகோதர சகோதரர்களே, இந்த உக்ரானத்துவத்தை நாம் பார்க்கும் பொழுது கடவுள் படைத்த இந்த உலகத்தில் அரிது மானிட பிறப்பது அரிது என்பது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆக தாயின் கற்பத்தில் நம்மளை அடையாளம் கண்ட கர்த்தர் நம்மை ஒரு காரணத்திற்காக இந்த உலகத்தில்
படைத்தார். அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். சீஷத்துவத்திற்காக நம்மை பயன்படுத்தி வரப்போகின்ற பரலோக ராஜ்யத்தில் உலகத்தையே அந்த ராஜ்யத்தில் சேர்க்கிறதற்காக உங்களையும் என்னையும் ஒரு கருவியாக, ஒரு சுவிசேஷகராக அவர் இந்த உலகத்தில் படைத்தார். ஆக இந்த உலகம் நமக்கு அதிக காரியங்களை நம்ம செய்யும் பொழுது கிடைக்கிறது. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் பெறும் இந்த காரியங்களிலிருந்து மற்றவர்களுக்கு நம்ம என்ன உதவி செய்கிறோம். ஆக இதுதான் மிகமான முக்கியமான காரியங்களாக இந்த சபைகளே காணப்படுகின்றன. உதாரணமாக எடுத்துக்கொண்டாக்கா, இந்த பைபிள் டெக்ஸ்ட் நம்ம படிக்கும் போது அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபைகளை இவைகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கரானக்காரர் போல ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கு. ஆக ஒவ்வொருவரும் ஒரு வரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக வரம்னு நம்ம பார்க்கும் பொழுது நீங்க உதாரணமா எடுத்துக்கொண்டீங்கன்னாக்கா, 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 4லேருந்து 6வது வசனம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற வித்தியாசமான ஊழியம் கொடுக்கப்படுது. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற வித்தியாசமான கிரியைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான வரம், வித்தியாசமான ஊழியம், வித்தியாசமான கிரியைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார் நமது கர்த்தர். இவை எல்லாவற்றையும் நடப்பிக்கிறவர் ஒரே ஒருவர், அது தேவன் ஒருவர். தேவன் மகிமைப்படுகிறதுக்காக இதெல்லாம் நம்ம செய்யணும்ட்டு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆக திருச்சபை நம்ம எடுத்துக்கொண்டாக்கா, இந்த 9 வரங்களை, இந்த குறிப்பிட்ட அந்த 9 வரங்களை நாம பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8லேருந்து 11 வசனங்கள் அடங்கி இருக்கிறது. அந்த உக்ரானக்காரர் போல ஒருவர் நம்ம உதவி செய்யறது எப்படி செய்ய முடியும்? உதாரணமாக இந்த வரங்களை குறித்து நாம் பார்ப்போம். 9 வரங்கள். ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், இன்னொருவனுக்கு ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், இன்னொருவனுக்கு ஆவியினாலே விசுவாசமும், இன்னொருவனுக்கு அதி ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், இன்னொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், இன்னொருவனுக்கு தீர்க்கணம் சொல்லும் உரைக்கும் சக்தியும், இன்னொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலையும், இன்னொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், இன்னொருவனுக்கு அந்த பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஒவ்வொரு வதங்களையும் அந்த ஒரே ஆவியானவரிடத்திலிருந்து வருகிறது. அவர் தான் இதை நடப்பிக்கிறாரு. ஆக வரங்கள் வேற இருக்கலாம், வித்தியாசப்படலாம், கிரியைகள் வேறையா இருக்கலாம், ஊழியங்கள் வேறையா இருக்கலாம் சபைகள்ல. ஆனா இதை எல்லாம் வழி நடத்துற ஒரே ஒரு தெய்வம். அது யாரு? நம்ம இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவர் தான். ஆக இந்த 9 ஆவிக்குரிய வரங்களையும் சபையோட பக்தி விருத்திக்கு நம்ம பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறது தான் போல் அங்க அறிவித்திருக்கிறாரு. ஆக இந்த வரங்களை கொண்டு சபையின் பக்தி விருத்திக்கு நீங்கள் பாடுபட வேண்டும். தேவையான தேவைகளை சந்திக்க வேண்டும். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்கள் வரங்களையும் உங்கள் ஐஸ்வர்யங்களையும் உங்கள் எல்லாவற்றையும் கொண்டு தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கு நீங்கள் கருவிகளாக பயன்பட வேண்டும் என்பதுதான் இங்கே எதிர்பார்க்கப்பட்டிருக்கும் ஒரு எதிர்பார்ப்பாகப்படுகிறது. அடுத்தது இந்த பகுதியை நாம் பார்க்கும்போது அதே கொரிந்தியர் 1:12-14 வசனம் நீங்க வந்தீங்கன்னா, இங்கு ஒரு சரீரம் பல அவயங்கள் பற்றி இங்க எழுதியிருக்கோம். இப்போ நீங்க உடம்பு பார்த்தீங்கன்னா, இது உடம்பு, என் கை இருக்கு, இது ஒரு அவயம், கால் ஒரு அவயம், கண் ஒரு அவயம், மூக்கு ஒரு அவயம், வாய் ஒரு அவயம். ஆக இவையெல்லாம் உடம்புல நீங்க பார்க்கும் பொழுதுலாம் பலவிதமான அவயங்கள் இருக்கு. ஆனா ஒரே பாடி, ஒரே சரீரம், ஒரு பாடி. இந்த பாடியில கண்ணு எனக்கு கை தேவையில்லை, காலு எனக்கு மூக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா அவயங்களும் அந்த பாடி, அந்த சரீரத்தில் அடங்கி இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்னாக்கா, ஒருமித்து வாசம் பண்ணணும், ஒருமித்து செயல்படணும். ஆக திருச்சபைன்னு எடுத்துக்கிட்டாக்கா, திருச்சபைக்கு தலைவர் இயேசு. ஆக அதுதான் அந்த சரீரம். திருச்சபைன்னு எடுத்துக்கிட்டா சரீரம் இயேசு. அந்த அவயவங்கள் யாரு? உதாரணமாக போதகர், அவர் போதிக்கிறார், அவரு ஒரு அவயம், கையா இருக்கலாம். காலு திருச்சபையில வாலிபர் சங்கமா இருக்கலாம். உங்க மூக்கு உங்க திருச்சபையில சண்டே ஸ்கூலா இருக்கலாம். உங்க காலு உங்க சபையில இளையோர் இறைப்பணி இயக்கமா இருக்கலாம். உங்க தலை உங்க சபையில ஒரு பரிசுத்த ஊழியத்தை நடத்துபவர்களா இருக்கலாம். இப்படிதான் ஒவ்வொரு அவயங்களும் ஒவ்வொரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உங்க சபையில நடத்தி கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கும்போது இவை யாவும் ஒரே சரீரம்னு சொல்லுவது இயேசு கிறிஸ்து சரீரம். மற்ற அவயங்கள்லாம் நாம் மனிதர்கள். ஆக முதலாவது உக்ரானக்காரர் இயேசு நம் உதவிக்கரங்களாக அவருக்கு செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த சபை அபிவிருத்திக்காகவும் சபையின் விருத்திக்காகவும் பக்தி விருத்திக்காகவும் அவர் நம்மை பயன்படுத்துகிறார். ஆக இந்த உக்ரானத்துவங்கிறது முக்கியம். காரணம்,
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தலைமைத்துவ பயிற்சி இதெல்லாம் கொண்டு நம்ம என்ன செய்யணும்னாக்கா முழுமையா அவருக்கு செயல்படுறதுக்கு இந்த திறன்கள் தேவை, இந்த திறமைகள் தேவை. ஆக ஒரே சரீரம், பல அவயங்கள், பல கடமைகள், செயல்திறன்கள், இவற்றை நம்ம சிந்தித்து பார்த்து அவருடைய மகிமை, அவருடைய மாட்சிமை விளங்குவதற்காக ஒவ்வொருவரும் கூட்டாக சேர்ந்து ஒரு டீமாக செயல்பட வேண்டும். சபையில ஒரு சபை நடத்தினா 100 பேர் இருக்கலாம், 1000 பேர் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் உக்கிரானத்தம் கொடுத்திருக்கிறார். அவங்க என்ன உக்கிரத்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது சபை ஆராய வேண்டும். உங்களுக்கு தெரியலன்னா இந்த வரம் கொடுத்திருக்காரு, வரமும் தெரியலன்னா வரத்தை நீங்க ஆராயணும். இயேசுகிட்ட வேண்டிக்கங்க, அந்த வரம் என்னன்னு உங்களுக்கு வெளிப்படுத்தாரு. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரம் கொடுத்திருக்கிறாருன்னா அது அவரோட பக்தி விருத்திக்கு மட்டும் இல்ல, அவருடைய மகிமை விளங்குவதற்கு நம்ம ஒரு கருவியாக சுவிசேஷராக பயன்படுத்துவதற்காக தான் அவர் கொடுத்திருக்கிறார். அடுத்தது இங்க என்ன நம்ம பார்க்கலாம்னாக்கா, உக்கிரானக்காரன் உண்மை இல்லவன் என்று காணப்படுது மிக மிக அவசியம்ங்கிறது 1 கொரிந்தியர் 4:2 கூறுகிறது. ஆக உக்கிரானக்காரர் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும், பொய் சொல்ல முடியாது. ஆக கணக்கு கொடுக்கணும். உதாரணமா 2 பேரபிள்ஸ் காட்டப்பட்டிருக்கு, 2 உவமைகள். லூக் 16:1-3 நீங்க போனீங்கன்னாக்கா ஒரு இந்த ஊமை இந்த அழித்து போடுகிற ஒரு உக்கிரானக்காரனை பார்க்கலாம். அந்த ஆசிகளை பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு அந்த உக்கிரானக்காரன் என்ன செய்யறானாக்கா, அவனோட மேனேஜரை வெளியே போனோன்னே இவன் ஆசிகளும் ஏமாத்திடுறான். அவர் திருப்பி பார்த்தோன்னே இவன் ஏமாத்துறது தெரிஞ்சோன்னே அந்த எஜமான் அவனை வரவழைச்சு, உன் உக்கிரான கணக்கை ஒப்புவி, இனி உக்கிரானக்காரனா இருக்க கூடாது என்று அவனை தண்டிக்கிறார். ஆக இதுல என்ன தெரியுது, நாம் கடவுளுடைய உக்கிரானக்காரர்களாக இருக்கும் பொழுது நாம் ஏனோ தானோ என்று செயல்படாமல் கர்த்தருடைய காரியங்களில் செம்மையாக செயல்படவும், உண்மையாக செயல்படவும், நீதி, நியாயம், நேர்மையாக செயல்பட்டு கணக்கு கொடுக்க வேண்டும். நம்ம என்ன செஞ்சோம், என்ன சாதிச்சோம், சும்மா நேம் சேக்காக செய்யக்கூடாது. கர்த்தரோட மகிமை விளங்குவதற்காக எல்லாம் செய்ய வேண்டும். 2வது உதாரணம் அந்த தாளந்து குறித்து மத்தேயு 25:14-30 பார்த்தீங்கன்னு தெரியும். ஒரு முதலாளி ஒருத்தருக்கு வெளியூருக்கு போகும்போது 5 தாளந்து ஒருத்தர் கொடுக்கிறார், ஒரு 2 தாளந்து, ஒரு 1 தாளந்து. 5 10 ஆக்கிட்டான், அவர் திரும்பி அவர் 2 4 ஆக்கிட்டான். அந்த 1 இருக்கிறது போய் புதைச்சிட்டு பயந்துகிட்டு இருந்தா. ஆக இந்த மாதிரி லேசி பீப்புள், ஆக இந்த மாதிரி இந்த முட்டாள்தனமான காரியங்களை செய்ய வேணான்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை ரட்டி பார்க்க சொல்றாரு. ரட்டி பார்க்கறதுனால அவர் என்ன செய்யறாரு, உண்மையா அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையா இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன்னை எஜமானுடைய சந்தோஷத்துக்கு பிரவேசி என்றான். ஆக அவனுக்கு இன்னும் அதிகமாக வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஆக இருக்கிறத நல்ல கடான்னு நம்ம அடைச்சி வச்சுக்கிட்டு கடவுளோட காரியங்களை நம்ம செயல்படலைன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ஆசீர்வாதம் இருக்காது. ஆக நம்ம கொடுக்கப்பட்ட இந்த தாளந்துகளை, இந்த வரங்களை கடவுளுடைய மகிமை வெளிப்படுறதுக்கு நம்ம கருவியாக இருக்கணும். அவருடைய கேரக்டர் நம்ம பிரதிபலிக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையில. ஆக அவர் நம்ம அபரிதமாக ஆசீர்வதிப்பார், நம்ம உயர்த்துவார், நம்மளை சிறப்பிப்பார். கிறிஸ்து சகோதர சகோதரிகளே, இந்த அப்ளிகேஷனுக்கு வருவோம். உதாரணம் பரிசுத்த பவுல் எடுத்துங்க. பரிசுத்த பவுலுக்கு கொடுக்கப்பட்ட வரம் என்னது? அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரங்கிறது தேவ ரகசியத்தை அறிந்து எழுதுவது. இந்த தேவ ரகசியத்தை அவர் அறிந்து எழுதி, நீங்க இந்த நியூ டெஸ்டமென்ட் எடுத்துக்கிட்டீங்க, பைபிள்ல புதிய ஏற்பாடு 26 புக்கு, 26 புக்ல 13 புக்கு பவுல் எழுதின புக்கு. அவர் எழுத ஒவ்வொரு நிருபமும் 13 சபைகளுக்கு அவர் நிருப வாக்கியமாக ஊழியத்தை பெருக்கினாரு. இன்னைக்கு பவுலோட பேர் அவ்வளவு பிரசித்தி பெறுவதற்கு காரணம் அவரை கர்த்தர் அபரிதமாக பயன்படுத்தினார். அவர் பெரிய ஒரு உக்கிரானக்காரராக இருந்து நம்ம எல்லாம் வழி நடத்துகிறார். ஆகிய கர்த்தரின் நாம மகிமை பெற உக்கிரானத்துவத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உக்கிரானத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்? உதாரணமாக உங்கள் நேரத்தை நீங்க சபைக்கு நீங்க செலவிடலாம். அதே நேரத்தில் சர்ச் சபை நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்யலாம். அதே நேரத்தில் உங்க சபையில சில பேர் சீக்கா இருக்கலாம், நீங்க போய் அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கொடுத்து அவங்களை சர்ச்சுக்கு கூட்டிட்டு வரலாம். அப்போ பாஸ்டர் உதவி கேட்கிறாருன்னு வச்சுங்களேன், பாஸ்டருக்கு உதவி செய்யலாம். ஆக உங்களோட நேரம் இல்லைன்னு சொல்ல, 24 மணி நேரம் 10% நீங்க எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க கடவுள்கிட்ட, கடவுளுக்கு 10% கொடுக்க முடியாதா? 2 hours a day. ஸோ நீங்க ஜெபிக்கிறதா விட்டுருங்க, எல்லாம் விட்டுருங்க, காரியங்களை ஈடுபடணும், இந்த செயல்திறன்களை ஈடுபடணும். அதை தான் கருத்து. உங்க நேரத்தை சபை ஊழிய காரியங்களுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது உங்க தாளந்துகள். ஒவ்வொருத்தருக்கும் அந்த உக்கிரானத்தை கொடுத்ததுனால ஒவ்வொருத்தருக்கும் தாளந்துகள் கொடுக்கப்பட்டிருக்குது. பாட்டு திறன், எழுதுற திறன், பேச்சு திறன், மற்றபடி அந்த ஸ்கில்
ஸ்கில்லாம் இருக்குது. சில பேருக்கு வந்து ரிப்பேரிங் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, காடி ரிப்பேர் பண்ணுறது, வீடு ரிப்பேர் பண்ணுறது. சில பேருக்கு படிப்பறிவு இருக்காது, மற்ற ஸ்கில் அவங்ககிட்ட இருக்கும். ஆக இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்தணும்? கர்த்தரோட காரியங்களுக்கு இதெல்லாம் பயன்படுத்தணும். அவரோட ஊழியம் பெருகிறதுக்கு நம்ம இந்த தாளந்துகளை பயன்படுத்தணும். அடுத்தது 3வது பணம். அடுத்தது பணம். பணம் மிக மிக முக்கியமான ஒன்று. ஆக பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்துட்டு பணம் இல்லைனாக்கா சபையில வளைச்சு கொண்டு போய்கிறோம். அதனால கடவுள் கொடுத்த பணம் அதில் நம்ம 10% தசம பாகம் கொடுக்கணும். அது நம்மளுக்கு தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. அதை தயவு செஞ்சு கொடுங்க. அதை மட்டும் கொடுக்காதீங்க, உங்களுக்கு மற்ற காரியங்களுக்கும் பண தேவைகள் தேவைப்படும். ஊழிய காரியங்கள் அதிகம் கொடுங்க. ஏன்னா உற்சாகமாக கொடுக்கிறவனுக்கு வந்துட்டு தேவன் வந்து பிரியமா இருக்கிறாருங்கிறத 1 Corinthians 9:7 சொல்லுது. அதே நேரத்தில் மலாச்சி 3:10 பார்த்தீங்கன்னாக்கா, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாக இருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையை கொண்டு வாருங்கள், உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த உலகத்துல நம்ம எதையுமே கொண்டாடல, எதுவுமே மண்ணுபுரை கொண்டு போவதில்லை. அதனால பணாசை எல்லாத்துக்கும் வேறா இருக்குது. பணத்தை முதல்ல சபை காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கை சிறக்கும், உங்க குடும்பம் பெருகும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மற்றது உங்க நேர காலங்களை என்ன செய்யலாம்னாக்கா, வீட்டு ஒடுக்கு கூட்டத்துக்கு நீங்க தலைவத்துவம் ஏற்று நடத்தலாம், அல்லது ஒரு பிரே மினிஸ்ட்ரியை உங்க இடத்துல நீங்க ஆரம்பிக்கலாம், அல்லது ஆலோசக சங்கங்கள், ஆலோசக ஊழியங்களை நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது மருத்துவ ஊழியங்கள், இந்த மாதிரி இந்த ஃபுட் இதெல்லாம் சேர்க்கிறாங்களே நல்ல காரியங்களை ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் உதவலாம். ஆக கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உக்கிரானத்துவத்தை இங்கே அறிந்து கொண்டு கர்த்தரின் நாமம் மகிமை பெறுவதற்காக இதை நீங்க அனைவரும் பயன்படுத்துவீர்கள் என்று நம்பி நாம் ஜெபிப்போமாக. எத்தனை தாளந்துகள் உன்னில் உள்ளதோ அத்தனையும் இரட்டிப்பாக்க ஆயத்தம் தானோ. எத்தனை தாளந்துகள் உன்னில் உள்ளதோ அத்தனையும் இரட்டிப்பாக்க ஆயத்தம் தானோ. ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு கொடுத்த இந்த வரங்கள், எங்களுக்கு கொடுத்த இந்த தாளந்துகள், இந்த உக்ரான செயல் திறன்களை கொண்டு ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கருவிகளாக, விசேஷ சுவிசேஷகர்களாக தொடர்ந்து எங்கள் நேரத்தை, காலத்தை, பணத்தை எல்லாவற்றையும் உமது ஊழியம் வளர்வதற்கும் உம்முடைய ஊழியம் பெருகுவதற்கும் சபையிலே எங்களை அர்ப்பணித்து தொடர்ந்து உமக்கு சாட்சியாக விளங்குவோம். ஆண்டவரே, எங்களை பயன்படுத்தும். தொடர்ந்து எங்கள் திருச்சபை காரியங்களில் நாங்கள் ஈடுபடும் பொழுது ஆண்டவரே, எங்களுக்கு ஞானத்தை கொடும். ஆண்டவரே, எங்களை சிறப்பாக வழி நடத்தி மற்றவர்களை வழி நடத்தவும். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு ஊழிய காரியங்களிலும் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவான உம்முடைய நாமம், பரிசுத்தப்பட்ட நாமம் மகிமைப்படத்தக்கதாக நாங்கள் விளங்குவதாக, உமக்கு சாட்சியாக விளங்க எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் இனிய நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் வல்ல பிதாவே, ஆமீன்.